Good morning, students. Today we are going to sing 11th standard English first unit, first supplementary. After 20 years, turn to page number 27, and in that page you can see the first supplementary, After 20 years, which was written by O. Henry. Before going into this short story, we want to know something about the author's biography. And for that, turn to page number 30, and you can see about the author. O. Henry, 1862-1910, is a popular American short story writer whose original name is William Sidney Porter. His works romanticized the life of ordinary people in New York City. His stories are well known throughout the world. They express the effect of coincidence on character and offer an unexpected twist in the end. His stories are also noted for their witticism and clever bad play. O. Henry prolific writing period begins in 1902 in New York City, where he wrote 381 short stories. He wrote one story a week for the New York World Sunday magazine for over a year. O. Henry's short story, After 20 Years, was first published in Sunday edition of the New York World in 1905. The story was included in the 1906 anthology, The Four Million, and it has since been republished in many short story collections. A few of his other popular short stories are The Gift of Maggie, The Cop and the Anthem, The Ransom of Red Chief, A Retreat Reformation, and The Third Ingredient. Look at his biography. He was born on 1862 and his period was from 1862 to 1910. And he was a popular short story writer, American popular short story writer. And his original name was William Sidney Porter. His real name was William Sidney Porter, but in all his short stories, we can see his name was O. Henry. In all his short stories, he portrays the ordinary common life of ordinary common man. In all his short stories, he portrays the life of ordinary common man. In all his short stories, we can see a twist in the end. And one can see a twist in the end. Twist means ஒரு திடீர் திருப்பமாக இருக்கும். அவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ்னுடைய முடிவுகள் எல்லாமே ஒரு திடீர் திருப்பமாக இருக்கும். அண்ட் ஹி ஸ்டார்ட் ஹீஸ் ரைட்டிங்ஸ் இன் 1902. ஹி ஸ்டார்ட் ஹீஸ் ரைட்டிங் இன் த இயர் 1902 அண்ட் இட் பப்ளிஷ்ட் மெனி ஷார்ட் ஸ்டோரிஸ் இன் ஏ மேகசின், நியூயார்க் மேகசின். அண்ட் ஹி பப்ளிஷ்ட் எ ஷார்ட் ஸ்டோரி ஃபார் எ வீக், ஒரு வாரத்துக்கு ஒரு ஷார்ட் ஸ்டோரி பப்ளிஷ் பண்ணுறாரு. And he wrote more than 381 short stories. And this short story, After 20 Years, it was published in 1905 in a magazine. And afterwards, it was republished in many years. And his popular short stories are The Gift of the Maggie, The Cop and the Anthem, The Ransom of Red Chief, A Retrieved Reformation, and The Third Ingredients. These are some of his important short stories. இந்த ஓ. ஹென்றி அப்பனுடைய பயோகிராஃபியை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய காலங்கள் 1862 வருஷத்துலேருந்து 1910 வருஷம் வரை இருக்கிறார். ஒரு அமெரிக்காவில் உள்ள ஒரு ஃபேமஸான ஷார்ட் ஸ்டோரி ரைட்டர், ஒரு பாப்புலரான ஷார்ட் ஸ்டோரி ரைட்டராக இருக்கிறார். அவருடைய நேம் என்ன நேம் அப்படின்னா வில்லியம் சிட்னி போர்ட்டர். அவருடைய ரியல் நேம் வந்து வில்லியம் சிட்னி போர்ட்டர். ஆனால் அவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாத்துலேயுமே என்ன நேமில் எழுதுகிறாரு அப்படின்னா இந்த ஓ. ஹென்றி அப்படிங்கிற நேமில் வந்து எழுதுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஆர்டினரி காமன் மேன், நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய ஆர்டினரி காமன் மேனுடைய லைஃப்பை நம்ம எதில் பார்க்கலாம் அப்படின்னா இந்த இவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாத்துலேயுமே நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் இவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாத்துலேயுமே ஒரு ட்விஸ்ட் எண்ட், அட் த எண்ட் ஒரு முடிவில் வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்கும், ஒரு திடீர் திருப்பமாக வந்து என்ன பண்ணும் இருக்கும். அதே மட்டும் இல்லாமல் இவர் அந்த ஷார்ட் ஸ்டோரிஸ் எத்தனை எழுதுறாரு அப்படின்னா 381 ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதியிருக்கிறாரு. யார் எந்த இவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே எதில் பப்ளிஷ் ஆகுதுன்னா நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு மேகசினில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. வாரத்துக்கு ஒரு ஷார்ட் ஸ்டோரி என்ன பண்ணுறாரு இவர் வந்து எழுதுகிறாரு. நம்ம படிக்க போகிற இந்த ஆஃப்டர் 20 இயர்ஸ் அப்படிங்கிற ஷார்ட் ஸ்டோரி எப்போ பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா 1905 அப்படிங்கிற இயரில் வந்து பப்ளிஷ் ஆகுது, ஒரு மேகசினில் பப்ளிஷ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஃபர்தராக ஃப்யூச்சராக அந்த ஆஃப்டர் 20 இயர்ஸ் அப்படிங்கிற இந்த ஷார்ட் ஸ்டோரி நிறையா கலெக்ஷனில் வந்து பப்ளிஷ் ஆகிக்கிட்டே இருக்குது. இதோடைய முக்கியமான ஷார்ட் ஸ்டோரிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிஃப்ட் ஆஃப் த மேகி, திஸ் ரேன்சம் ஆஃப் ரெட் சீஃப், த காப் அண்ட் த ஆந்தம், இது எல்லாமே இவருடைய முக்கியமான ஷார்ட் ஸ்டோரிஸாக பார்க்கப்படுது. லெட்ஸ் மூவ் ஆன் டு த ஷார்ட் ஸ்டோரி. ஷார்ட் ஸ்டோரிஸ்க்குள்ளே போவோம். டர்ன் டு பேஜ் நம்பர் 27. பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோம். அதில் பாரு, ஹியர் இஸ் எ ஸ்டோரி என்டைட்டில்ட் ஆஃப்டர் 20 இயர்ஸ்.
which is about two best friends who had to part ways. They return to keep an appointment they had made 20 years ago, read to find what happened when they meet again. This short story is about two friends who depart 20 years ago. And they made an agreement to meet after 20 years. They depart 20 years ago, and on that day, they made an agreement. We want to meet 20 years ago in that same place. ஒரு இந்த ஸ்டோரி எதை பற்றின அப்படின்னா, ஒரு ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை பற்றி. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பிரிஞ்சு போகிறாங்க, தங்களுடைய ப்ரொஃபஷன் தொழிலுக்கு அப்படி பிரிஞ்சு போகிறாங்க. அப்படி பிரிஞ்சு போச்சுல வந்து ஒரு அக்ரிமெண்ட்டோட பிரிஞ்சு போகிறாங்க. 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எங்கே இருந்தாலும் இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து என்ன பண்ண சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த அக்ரிமெண்ட்டோட பிரிஞ்சு போகிறாங்க. அந்த டூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து சந்திக்க வச்சுலாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ஸ்டோரி ஆஃப்டர் 20 இயர்ஸ் அப்படிங்கிற இந்த ஸ்டோரியில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பேராகிராஃபை பார். த போலீஸ்மேன் ஆன் த பீட் மூவ்ட் அப் த அவென்யூ இம்ப்ரெசிவ்லி. த இம்ப்ரெசிவ்னஸ் வாஸ் ஹேபிச்சுவல் அண்ட் நாட் ஃபார் ஷோ. ஃபார் ஸ்பெக்டேட்டர்ஸ் வர் ஃபியூ. த டைம் வாஸ் பேர்லி 10:00 அட் நைட். பட் ட்ரில்லி கெஸ்ட் ஆஃப் வீன் வித் த டேஸ்ட் ஆஃப் ஃப்ரைன் தெம் ஹேட் வெல் நைட் டீப் பீப்புள் த ஸ்ட்ரீட் ட்ரைங் டோர்ஸ் அஸ் யூ வேன் ட்வர்லிங் ஹிஸ் கிளப் வித் மெனி இன்ட்ரிகேட் அண்ட் ஆர்ட்ஃபுல் மூமெண்ட்ஸ் ஸ்டாண்டிங் நவ் அண்ட் தென் டு கேஸ்ட் ஹிஸ் வாட்ச்ஃபுல் லைஃப் அடோன் த பசிஃபிக் த்ரோ ஃபேர். த ஆஃபீஸர் வித் ஹிஸ் ஸ்டால் வாட் ஃபார்ம் அண்ட் வித் ஸ்லைட் ஸ்வாகர் மேட் எ ஃபைன் பிக்சர் ஆஃப் எ கார்டன் ஆஃப் த பீஸ். த விசிட்டிங் வாஸ் ஒன் தட் கெப் ஏர்லி ஹவர்ஸ். நவ் அண்ட் தென் யூ மைட் சி த லைட் ஆஃப் எ சிகரெட் ஸ்டோர் ஆர் ஆஃப் அண்ட் ஆல் நைட் லஞ்ச் கவுண்டர். பட் த மெஜாரிட்டி ஆஃப் த டோர்ஸ் பிலாங்கிங் டு பிஸ்னஸ் பிளேசஸ் ஹேட் லாங். The story opens in a wide street in New York City, and in that wide street you can see a policeman. He is walking here and there, and his duty is to safeguard the street. The story எப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னா, ஒரு நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வைட் அவென்யூ அவென்யூ அப்படின்னா ஒரு வைட் ஸ்ட்ரீட், ஒரு அகலமான ஒரு தெருவில் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த தெருவில் யாரை பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு போலீஸ்மேன் அவர் வந்து பார்க்க முடியுது. அந்த போலீஸ்மேன் அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நடந்து போயிட்டுருக்கிறாரு. அண்ட் ஹிஸ் டியூட்டி, அவருடைய ஹேபிச்சுவல் ஆக்ஷன், ரெகுலர் ஆக்ஷன் என்ன அப்படின்னா, ஹி வாண்ட் டு சேஃப்கார்ட் த ஸ்ட்ரீட். அந்த ஸ்ட்ரீட்டை வந்து பாதுகாக்கக்கூடிய அந்த வேலையில் வந்து யார் இருக்கு அப்படின்னா, இந்த போலீஸ்மேன் இருக்கிறாரு. த டைம் இஸ் அரௌண்ட் 10:00 அட் நைட். அந்த டைம் எத்தனை மணி ஆகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நைட் வந்து ஒரு 10:00 ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே என்னோடய வெதர் எப்படி இருக்குது அப்படின்னா, இட் இஸ் 10:00. பட் சில்லி கெஸ்ட் ஆஃப் வின் வித் டேஸ்ட் ஆஃப் ரெயின். அந்த வெதர் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது. ஒரு மழை வர்றதுக்கான ஒரு அறிகுறி எங்கே தெரியுது, அந்த வெதரில் வந்து தெரியுது. அண்ட் பிகாஸ் ஆஃப் தட் தெர் வட் ஒன்லி ஃபியூ ஸ்பெக்டேட்டர்ஸ். ஸ்பெக்டேட்டர்ஸ் மீன்ஸ் பீப்புள். இப்படிப்பட்ட ஒரு கிளைமேட், அதேமாதிரி அந்த டைம் அந்த 10:00 நைட்டு 10:00 ஆகிட்டு அப்படிங்கிறதுனால, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், குறைவான மக்கள் என்ன இருக்கிறாங்க அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த போலீஸ்மேன் என்ன பண்ணுறாரு, ஹீ இஸ் வாட்சிங் கேர்ஃபுல்லி. அவருடைய கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. டோர் பை டோர் அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எல்லா டோர்ஸையும் வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த போலீஸ்மேனுக்கு ஒரு நேம் வந்து கொடுக்குறாங்க, சேஃப் கார்ட் த பிக்சர் ஆஃப் கார்டியன் ஆஃப் பீஸ். கார்டியன் ஆஃப் பீஸ் அப்படின்னா, அந்த இடத்த வந்து பீஸ்ஃபுல்லாக, ஒரு அமைதியாக, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக வைக்கக்கூடிய அந்த பொறுப்பில் வந்து யார் இருக்கா அப்படின்னா, இந்த போலீஸ்மேன் வந்து என்ன பண்ணுறாரு, இருக்கிறாரு. அண்ட் வி கேன் சி ஓன்லி சம் ஷாப்ஸ். அங்கே வந்து நம்மளால் என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, குறைந்த கடைகளை மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கு, ஓப்பன் ஆகிருக்குது. மெஜாரிட்டி ஆஃப் த பிஸ்னஸ் ஷாப்ஸ் ஹவ் பீன் க்ளோஸ்டு. கமர்ஷியல் ஷாப்ஸ், பிஸ்னஸ் ஷாப்ஸ் எல்லாமே என்னவாயிருக்கு, க்ளோஸ் ஆகிட்டு. பிகாஸ் த டைம் இஸ் அரௌண்ட் 10:00. எந்த ஷாப்ஸ் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா, அந்த சிகரெட் ஷாப்ஸ் அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் கார்னர், இந்த ரெண்டு வகையான ஷாப்ஸ் மட்டும்தான் அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. மற்ற எல்லா கடைகளுமே என்ன பண்ணியிருக்குது, க்ளோஸ் பண்ணியிருக்குது. வென் அபவுட் மிட் வே ஆஃப் எ செர்டன் பிளாக் த போலீஸ்மேன் சடன்லி ஸ்லோட் ஹிஸ் வாக் இன் த டோர்வே ஆஃப் எ டார்க் அண்ட் ஹார்ட்வேர் ஸ்டோர். எ மேன் லீன் வித் அன் அன்லைட்டட் சிகர் இன் இஸ் மவுத். As the policeman walked up to him, the man spoke up quickly. The policeman, he is walking along the street, and while he was walking, he saw a man lean on a hardware store. ஒரு போலீஸ்மேன் நடந்து போயிட்டுருக்கிறாரு. அப்படி நடந்து போயிட்டுருக்கச்சில அங்கே ஒரு ஹார்ட்வேர் ஸ்டோர் இருக்குது. அந்த ஹார்ட்வேர் ஸ்டோரில் ஒரு மேன் வந்து என்ன பண்ணால், சாஞ்சி அந்த ஹார்ட்வேர் ஸ்டோரில் நிற்கிறான். அதை பார்த்த உடனே இந்த போலீஸ்மேன் ஹீ ஸ்லோடன் இஸ் வாக் ஸ்லோடன் இஸ் வாக்னால், தன்னுடைய நடந்து போகிற அந்த வேகத்தை வந்து கம்மி பண்ணுறாரு. கம்மி பண்ணி ஹீ கோஸ் நியர் த மேன். அந்த ஹார்ட்வேர் ஸ்டோரில் சாஞ்சிட்டு இருக்கிற அந்த மனுஷன்
மனுஷனுக்கு நேராக இந்த போலீஸ்மேன் வந்து போகிறார். ஆஸ் அ போலீஸ்மேன் வாக்ட் அப் டு ஹிம் த மேன் ஸ்போக் அப் குயிக்லி. அந்த போலீஸ்மேன் நடந்து வரதை பார்த்த உடனே அந்த மேன், அந்த ஹார்ட்வேர் ஸ்டோரில் சாஞ்சிட்டு நிற்கக்கூடிய அந்த மேன் வந்து என்ன பண்ணுறான், பேச ஆரம்பிக்கிறான். இட்ஸ் ஆல் ரைட் ஆஃபீஸர், ஹீ செட் ரீஅஷூரிங்லி, ஐ ஆம் ஜஸ்ட் வெயிட்டிங் ஃபார் யர் ஃப்ரெண்ட். இட் இஸ் அன் அப்பாயின்மெண்ட் மேட் 20 இயர்ஸ் எகோ. Sounds a little funny to you, doesn't it? Well, I will explain if you like to make certain it's all straight. About that long ago, there used to be a restaurant where this store stand, Big Joe Brady restaurant. The man who is standing near the hardware store, and the hardware store la change nikkudiya and manushan thanna nokki and the policeman varada paatha odane he பிகன் டு ஸ்பீக், பேச ஆரம்பிக்கிறான். என்ன சொல்கிறான், ஐ ஆம் ஹியர் ஜஸ்ட் ஃபார் வெயிட்டிங் மார் ஃபார் மை ஃப்ரெண்ட். நான் எதுக்கு நிற்கிறேன் அப்படின்னா, நான் யாருக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டுக்காண்டி நான் என்ன பண்ணுறேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். வி மேட் அன் அப்பாயின்மெண்ட் 20 இயர்ஸ் எகோ. சவுண்ட்ஸ் லிட்டில் ஃபன்னி டு யூ. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் ஃப்ரெண்டும் அந்த இடத்துல மீட் பண்ணோம். மீட் பண்ணச்சுல வந்து வி மேட் அன் அக்ரிமெண்ட், 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த அக்ரிமெண்ட்டோடு போனோம். அதனால் நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்காக நான் என்ன பண்ணிகிட்ருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு கேட்குறதுக்கு இட் லுக்ஸ் சவுண்ட் ஃபன்னி, கேட்குறதுக்கு வந்து ஒரு ஃபன்னியாக இருக்கலாம், ஆனால் பை மை பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து என்ன இருக்குது, எனக்கு இருக்குது. அப்போ லாங் எகோ தேர் யூஸ் டு பி ரெஸ்டாரண்ட், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதில் அந்த பிளேஸில், இந்த ஹார்ட்வேர் ஸ்டோர் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து என்ன இருந்துச்சு, ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, பிக் ஜோ பிராடி ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு அப்படின்னு யார் சொல்கிறான், அந்த மேன் வந்து அந்த போலீஸ்மேன்ட்டு சொல்கிறான். அதுக்கு அந்த போலீஸ்மேன் என்ன சொல்கிறவர், அண்டில் 5 இயர்ஸ் எகோ சேட் த போலீஸ்மேன் இட் வாஸ் ஸ்டாண்ட் டவுன் தென். ஆமாம், 5 வருஷத்துக்கு முன்னோட்டி வரக்கூட என்ன இருந்துச்சு, அந்த இடத்துல இந்த பிக் ஜோ பிராடி ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த இதை அந்த பில்டிங்கை வந்து இடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஹார்ட்வேர் ஸ்டோர் கெட்டியிருக்கு அப்படின்னு யார் சொல்ல, அந்த போலீஸ்மேன் வந்து சொல்கிறார். த மேன் இன் த டோர் வே ஸ்ட்ரக் எ மேட்ச் அண்ட் லிட் ஹிஸ் சிகர். லைட் ஷோட் எ பேல் ஸ்குவேர் ஜாட் ஃபேஸ் வித் கீன் ஐஸ் அண்ட் எ லிட்டில் ஒயிட் ஸ்கேர் நியர் ஹிஸ் லைட் ஐப்ரோ. ஹிஸ் ஸ்கார் பின் வாஸ் எ லார்ஜ் டைமண்ட் ஆர் லிசர்ட். அந்த மேன் ஹி லைட் எ சிகரெட், தன்னுடைய வாயில் வச்சிருக்கக்கூடிய அந்த சிகரை வந்து சிகரெட்டை வந்து பற்ற வைக்கிறான். அப்படி பற்ற வைக்கச்சுல அவனுடைய அப்பியரன்ஸ் வந்து அந்த லைட்டில் வந்து தெரியுது, என்னெல்லாம் இருக்குது, ஹி ஹேட் எ ஜார்ட் ஃபேஸ் வித் எ கீன் ஐ அண்ட் எ லிட்டில் ஒயிட் ஸ்கேர் நியர் இஸ் ரைட் ஐப்ரோ. அந்த ரைட் சைடு ஐப்ரோவுக்கு மேலே என்ன இருக்குது, ஒரு ஸ்கேர் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹி வியர் எ ஸ்கேர் பெயின், ஒரு ஸ்கேர் பெயின் அப்படிங்கிறது நெக்கில் அணியக்கூடிய ஒரு துணி, கழுத்தை சுற்றி போடக்கூடிய ஒரு துணி. அந்த துணியில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு டைமண்ட் வந்து என்ன இருக்குது அந்த துணியில் வந்து இருக்குது, அந்த பின்னில் வந்து இருக்குது. 20 இயர்ஸ் எகோ டு நைட் செட் த மேன், ஐ டைன் ஹியர் அட் பிக் ஜோ பிராடி வித் ஜிம்மி வெல்ஸ் மை பெஸ்ட் சம் அண்ட் த ஃபைனஸ்ட் சாப் இன் த வேர்ல்டு. ஹி அண்ட் ஐ வேர் ரேஸ் ஹியர் இன் நியூயார்க் ஜஸ்ட் லைக் 2 பிரதர்ஸ் டுகெதர். ஐ வாஸ் 18 அண்ட் ஜிம்மி வாஸ் 20. த நெக்ஸ்ட் மார்னிங் ஐ வாஸ் டு ஸ்டார்ட் ஃபார் the best to make my fortune. You couldn't have dragged Jimmy out of New York. He thought it was the only place on earth. Well, we agreed that night that we could meet here again exactly 20 years from that date and time, no matter what our condition might be or from what distance we might have to come. We figured that in 20 years each of us ought to have our destiny worked out and our fortune made whatever they were going to be. Look at this paragraph. 20 years ago tonight. 20 வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் ஒரு நைட்டு. வி டைன்ட் ஹியர், வி செட் த மேன், ஐ டைன்ட் ஹியர் அட் பிக் ஜோ பிராடி வித் ஜிம்மி வெல்ஸ். இந்த பாப் என்ன சொல்லலாம், அவருடைய அந்த நிற்கக்கூடிய அந்த ஹார்ட்வேர் ஸ்டோர் பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த மனுஷனுடைய நேம் வந்து என்னது, பாப். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃப்ரெண்டோட நேம் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணுறான், ஜிம்மி வெல்ஸ் அப்படின்னு என்ன பண்ணால் மென்ஷன் பண்ணுறான். ஐ அண்ட் ஜிம்மி வெல்ஸ், நானும் என்னுடைய ஜிம்மி வால்ஸும், வி டைன்ட் ஹியர், வி எயிட் அட் திஸ் ரெஸ்டாரண்ட் 20 இயர்ஸ் எகோ. அந்த இடத்துல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அட் திஸ் ரெஸ்டாரண்ட் வி எயிட் அட் திஸ் ரெஸ்டாரண்ட், இந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன பண்ணோம், சாப்பிட்டோம். அண்ட் வி மேட் அன் அக்ரிமெண்ட், சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வி மேட் நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் மேட் பண்ணோம். என்ன பண்ணோம், வி வாண்ட் டு டிபார்ட், நாங்கள் வந்து எங்களுடைய ப்ரொஃபஷனுக்காக நாங்கள் பிரிய போகிறோம். அப்படி பிரிஞ்சாலும் 20 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக என்ன பண்ணணும், இந்த பர்டிகுலர் பிளேஸில் வந்து நம்ம சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த அக்ரிமெண்ட்டோடு என்ன பண்ணோம், நாங்கள் பிரிஞ்சு போகிறோம். அண்ட் அட் தட் டைம் ஐ வாஸ் 18 அண்ட் ஜிம்மி வாஸ் 20. நாங்கள் பிரிஞ்சு போகக்கூடிய அந்த டைமில் எனக்கு வயசு எத்தனை அப்படின்னா, எனக்கு வந்து வயசு 18, 18 வயசு. என்னுடைய ஃப்ரெண்டு ஜிம்மிக்கு
ட்வெண்ட்டி இயர்ஸ் ஹி வாஸ் ட்வெண்ட்டி இயர்ஸ் ஓல்டு என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ட்வெண்ட்டி இயர்ஸ் எனக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு யார் சொல்கிறான் இந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன் வந்து என்ன பண்ணுறான் சொல்கிறான் அண்ட் யூ குடீன் ஹாவ் டிராக் ஜிம்மி அவுட் ஆஃப் நியூயார்க்ஸ் நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனுக்காக வந்து இங்கேருந்து வெஸ்ட்டுக்கு நான் ட்ராவல் பண்ணி போனேன் ஆனால் ஜிம்மியை வந்து என்ன பண்ண முடியலை அந்த நியூயார்க் சிட்டியை விட்டு அவனை வந்து பிரிக்க முடியலை அவன் என்ன பண்ணிட்டான் இந்த நியூயார்க் சிட்டிலேயே வந்து ஸ்டே பண்ணிட்டான் அப்படின்னு யார் சொல்கிறான் அந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன் வந்து என்ன பண்ணுறான் சொல்கிறான் அடுத்த பேராகிராஃபை பாரு இட் சவுண்ட்ஸ் ப்ரிட்டி இன்ட்ரெஸ்டிங் செட் த போலீஸ்மேன் ரேதர் ஏ லாங் டைம் பிட்வீன் மீட்ஸ் தோ இட் சீம்ஸ் டு மீ ஹேவிட் யூ ஹியர் ஃப்ரம் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் சின்ஸ் யூ லெஃப்ட் அப்போ அந்த போலீஸ்மேன் சொல்ல கேட்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இட்ஸ் ப்ரிட்டி இன்ட்ரெஸ்டிங் உங்கள் ஸ்டோரியை வந்து கேட்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது டியூரிங் திஸ் லாங் பீரியட் இந்த இரு வருஷத்தில் நீ உன் ஃப்ரெண்ட்லேருந்து எதுவும் கேள்விப்பட்டியா அவனை பார்த்தியா அப்படின்னு யார் கேட்குறேன் அந்த போலீஸ்மேன் வந்து அந்த பாப்ட் வந்து கேட்குறான் வெல் எஸ் ஃபார் எ லிட் டைம் வி கரஸ்பாண்டன்ஸ் எட் த அதர் பட் ஆஃப்டர் எ இயர் ஆர் டூ வி லாஸ்ட் ட்ராக் ஆஃப் ஈச் அதர் ஃபார் த ஃபஸ்ட் டூ இயர்ஸ் அவன் என்ன சொல்கிறான் ஃபஸ்ட் ஃபார் த ஃபஸ்ட் டூ இயர்ஸ் முதல் ரெண்டு வருஷத்தில் சம்டைம்ஸ் வி ஹேப்பன் டு மீட் நாங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது ஆனால் அதுக்கப்புறம் வி லாஸ்ட் அவர் ட்ராக் எங்களுடைய ட்ராக் வந்து என்ன பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக மாறி போயிடுச்சு நாங்களால் என்ன பண்ண முடியலை ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியலை பேச முடியலை அப்படின்னு யார் சொல்கிறாங்க அந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன் வந்து சொல்கிறான் யூ சி த வெஸ்ட் இட்டி ப்ரிட்டி பிரிக் ப்ரொபோஷன் அண்ட் ஐ கெப்ட் ஹஸ்லிங் அரவுண்ட் ஓவர் இட் ப்ரிட்டி லெவலி பட் ஐ நோ ஜிம்மி வில் மீட் மீ ஹியர் இஃப் இஸ் அலைவ் ஃபார் ஹி ஆல்வேஸ் வாஸ் த ட்ரஸ்ட் ஸ்டாச்சுவேட் ஓல்டு சாப் இன் த வேர்ல்டு He will never forget, I came 1,000 miles to stand in this door tonight and it is worth it if my old partner stands up. என்ன சொல்லலாம் திருப்பி என்ன சொல்லலாம் ஐ எம் வெயிட்டிங் மார் ஃப்ரெண்ட் ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒரு நம்பக்கூடிய ஒரு ஃப்ரெண்டாக என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து ஜிம்மி வெல்ஸ் வந்து இருக்கிறான் ஒருவேளை அவன் உயிரோடு இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணிடுவான் இஃப் இஸ் அலைவ் ஒருவேளை இந்த உலகத்தில் வந்து அவன் உயிரோடு இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவான் அந்த பிளேஸுக்கு வந்து அவன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு யார் சொல்கிறா இந்த பாபு வந்து இந்த போலீஸ்மேன்ட்ட தன்னுடைய ஃப்ரெண்டை பற்றி வந்து பெருமையாக வந்து என்ன பண்ணுறான்னு சொல்கிறான் ஐ கேம் ஹியர் ஃப்ர 1,000 miles அவே நான் அந்த இடத்துக்கு எங்கே என்ன வந்திருக்கிறேன் ஒரு ஆயிரக்கணக்கான மைல்ஸை தாண்டி இந்த இடத்துல வந்து வந்து நிற்கிறேன் யாருக்காண்டி என்னுடைய ஃப்ரெண்டுக்காண்டி கண்டிப்பாக என்னுடைய ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான் வருவான் அப்படின்னு யார் சொல்கிறான் அந்த பாபு வந்து போலீஸ்மேன்ட்ட வந்து சொல்கிறான் த வெயிட்டிங் மேன் புல்ட் அவுட் ஏ ஹேண்ட் சம் வாட்ச் த லிட் ஆஃப் இட் செட் வித் ஸ்மால் டைமண்ட் 3 minutes டு 10 ஹி அனௌன்ஸ் இட் வாஸ் எக்ஸாக்ட்லி 10:00 வென் வி பார்ட்டட் ஹியர் அட் திஸ் ரெஸ்டாரண்ட் டோர் த மேன் ஹூ இஸ் வெயிட்டிங் அட் த ஹார்வர்ட் ஷாப் அந்த ஹார்வர்ட் ஷாப்பில் சாஞ்சி நிற்கக்கூடிய அந்த மேன் அதான் யார் பாப் ஹி புல்ட் அவுட் ஏ ஹேண்ட்ஸம் வாட்ச் தன் கையில் கட்டியிருந்தால் அந்த வாட்சை வந்து ஓப்பன் பண்ணுறான் ஓப்பன் பண்ணி அதில் டைம் பார்க்குறான் அந்த வாட்சில் வந்து என்ன இருக்குது இட் இஸ் மேட் அப் ஆஃப் ஸ்மால் டைமண்ட்ஸ் அந்த டேட் அந்த மூடியில் வந்து ஃபுல் ஆஃப் டைமண்ட்ஸ் டைமண்ட்ஸால் செய்யப்பட்ட அந்த மூடி வந்து அந்த வாட்சில் வந்து இருக்குது அண்ட் 3 minutes to 10 பத்து மணி ஆகிறதுக்குன்னு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் இருக்குது இட் வாஸ் எக்ஸாக்ட்லி 10:00 வி பார்ட்டட் ஹியர் அட் த ரெஸ்டாரண்ட் டோர் 2 வருஷத்துக்கு முன்னாடி சரியாக 10 மணிக்கு தான் நாங்கள் என்ன பண்ணோம் இந்த ரெஸ்டாரண்ட் டோர்லேருந்து நாங்கள் வந்து பிரிஞ்சு போனோம் அப்படின்னு அந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன்ட்ட சொல்கிறோம் டிட் ப்ரிட்டி வெல் அவுட் வெஸ்ட் டிடின்ட் யூ ஆஸ் அ போலீஸ்மேன் இந்த பாபுனுடைய அப்பியரன்ஸை வந்து பார்க்குறோம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அவருடைய ஸ்கார்ஃப் பின் இட் இஸ் மேட் அப் ஆஃப் டைமண்ட் இப்போ அந்த வாட்ச் வந்து என்ன இருக்குது இட் இஸ் ஆல்சோ மேட் அப் ஆஃப் டைமண்ட் அந்த வாட்ச்லேயும் வந்து நம்ம எதை பார்க்க முடியுது அப்படின்னா அந்த டைமண்ட் வந்து பார்க்க முடியுது ஆனால் அந்த போலீஸ்மேன் அந்த பாப்ட்ட வந்து கேட்குறான் இந்த வெஸ்ட்டு அந்த வெஸ்ட்டு நீ போனால் அந்த வெஸ்ட்டு வந்து உன்னுடைய ப்ரொஃபஷன் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு என்ன பண்ணுறான் கேட்குறான் You bet, I hope Jimmy has done half as well. He was a kind of plodder, though good fellow as he was. I hope Guardian compete with some of the sharpest beats going to get my pile. A man gets in a groove in New York. He takes the vest to put a razor edge on him. The policeman twirled his club and took a step or two. I'll be on my way. Hope your friend comes around. All right. Going to call time. On his shot. I should say no, said the other. I will give him half an hour at least. If Jimmy is alive on earth, he'll be here by the time. So long, officer. Good night, sir, said the policeman, passing on along his beat, trying doors as he went. பாரு அந்த போலீஸ்மேன் கேட்குறான் வெஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்போ அந்த பாபு என்ன சொல்கிறான்
என்னுடைய ப்ரொஃபஷன் வெஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. இட் கிவ்ஸ் வாட் நான் என்னெல்லாம் கேட்டனோ அது எல்லாமே எனக்கு என்ன கொடுத்துச்சு அப்படின்னா அந்த வெஸ்ட் வந்து எனக்கு தந்துச்சு அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன்ட்ட வந்து சொல்கிறான். நான் சம்பாதிச்சதில் ஒரு ஹாஃப் பார்ட் ஹாஃப் பார்ட்டாவது என்ன பண்ணியிருப்பேன், என்னுடைய ஃப்ரெண்ட் ஜிம்மி வெல்ஸ் வந்து கண்டிப்பாக சம்பாதிச்சிருப்பேன், ஈஸ் எ நைஸ் பர்சன் அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த பாபு வந்து அந்த போலீஸ்மேன்ட்ட வந்து சொல்கிறான். அண்ட் இஃப் இஸ் அலைவ், ஒருவேளை இந்த ஜிம்மி என்னுடைய ஃப்ரெண்டு வந்து உயிரோடு இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவான், இந்த பிளேஸுக்கு வந்து வந்து என்னை வந்து மீட் பண்ணுவான் அப்படின்னு யார் சொல்கிறான், அந்த பாப் வந்து அந்த போலீஸ்மேன்ட்ட வந்து திருப்பியும் வந்து என்ன பண்ணுறான், மென்ஷன் பண்ணுறான். இந்த போலீஸ்மேன் ஹீ பிகன் டு டிபார்ட், இவங்கள்ட்ட கான்வர்சேஷன் பேசிகிட்டே இருக்கிறான், அந்த போலீஸ்மேன் அந்த பாப்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறான். பாப் தன்னுடைய ஃப்ரெண்டை பற்றியும் தன்னுடைய 20 இயர்ஸ் அக்ரிமெண்ட்டை பற்றி அந்த போலீஸ்மேன்ட்ட சொல்கிறான். அந்த போலீஸ்மேன் எல்லாத்தையுமே கேட்குறாரு, கேட்டு இப்போ என்ன பண்ணுறான், டிபார்ட் ஆகிற மாதிரி வந்துட்டு வந்து கடந்து போகிற மாதிரி பிஹேவ் பண்ணுறார். ஐ வில் பி ஆன் மை வே, நான் என்ன பண்ணுறேன் என்னுடைய டியூட்டியை வந்து நான் என்ன பண்ணுறேன் பார்க்க போகிறேன். ஓகே இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் உன்னுடைய ஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், உன்னை வந்து மீட் பண்ணோம் அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த போலீஸ்மேன் அந்த பாப்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பி போகிறார். அப்படி கிளம்பி போச்சு பாப் என்ன சொல்கிறான் பாரு, ஐ ஷுட் சே நோ, ஐ வில் கிவ் ஹிம் ஹாஃப் அன் அவர் அட்லீஸ்ட். நான் என்ன பண்ணுவேன், லாஸ்ட் 10 o'clock கரெக்டாக 10 மணிக்கு நாங்கள் இங்கேருந்து பிரிஞ்சு போனோம், இந்த 10 மணிக்கு நாங்கள் சந்திக்கணும் அப்படின்னு அப்பாயின்மெண்ட் மேட் பண்ணோம், இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன், ஐ வில் கிவ் ஹிம் ஹாஃப் அன் அவர்ஸ், இன்னொரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ராவாக நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய ஃப்ரெண்டுக்காக நான் என்ன பண்ணுறேன், வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணி பார்த்துட்டு நான் போவேன் அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த பாபு வந்து போலீஸ்மேன்ட்ட சொல்கிறேன். குட் நைட் சார் சே த போலீஸ்மேன், ஹீ இஸ் பாசிங் ஆன் இஸ் வெய், குட் பை சொல்லிவிட்டு அந்த போலீஸ்மேன் என்ன பண்ணுறா, ஹீ வென்ட் டு டூ ஹீஸ் டியூட்டி, தன்னுடைய டியூட்டி அந்த சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய அந்த டியூட்டியை வந்து பார்க்குறதுக்கு அந்த போலீஸ்மேன் போகிறார். அடுத்த பேராகிராஃபை பாரு, தெர் வாஸ் நவ் எ ஃபைன் கோல்ட் டிசில் ஃபாலிங் அண்ட் த விண்ட் ஹேஸ் ரைசன் ஃப்ரம் இட்ஸ் அன்சர்டன் பஃப் இன்டு எ ஸ்டெடி ப்ளோ. த ஃபியூ ஃபுட் பேசஞ்சர்ஸ் அஸ்டர் இன் த குவார்ட்டர் ஹரி டிஸ்மேலி அண்ட் சைலண்ட்லி அலாங் வித் கோட் காலர் டேன் ஹை அண்ட் பாக்கெட் ஹேண்ட்ஸ் அண்ட் இன் த டோர் ஆஃப் எ ஹார்வர்ட் ஸ்டோர் த மேன் ஹூ ஹேட் கம் 1,000 miles டு ஃபில் அன் அப்பாயின்மெண்ட் அன்சர்டன் அல்மோஸ்ட் அண்ட் அப்சர்ட்லி வித் அ ஃப்ரெண்ட் ஆஃப் இஸ் யூத் ஸ்மோக் இஸ் சிகரெட் அண்ட் வெயிட்டர். அந்த போலீஸ்மேன் போன உடனே அங்கே அந்த கிளைமேட் எப்படி இருக்குது, கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது, ஒரு சின்ன ட்ரிசில் அந்த மலைத்துளி விழக்கூடிய அந்த மலைத்துளிகள் வந்து பையா விழக்கூடிய அந்த சூழல் வந்து உருவாகுது, அந்த சில்னஸ் அந்த கிளைமேட் வந்து ரொம்ப சில்லாக இருக்குது. இந்த மேன் த பாப் ஹீ லைட்ஸ் த சிகரெட் இந்த ஸ்மோக் த சிகரெட் தன்னுடைய வாய்களில் வந்து அந்த சிகரெட்டை வந்து ஸ்மோக் பண்ணிவிட்டு 1,000 miles தாண்டி தன்னுடைய ஃப்ரெண்டை வந்து பார்க்குறதுக்காண்டி அந்த இடம் பர்டிகுலர் பிளேஸில் வந்து என்ன யார் நிற்கிறான், அந்த பாப் வந்து வந்து நிற்கிறான். ஆஃப்டர் 20 minutes ஹீ வெயிட்டட் அண்ட் தென் எ டால் மேன் இன் எ லாங் ஓவர் கோட் வித் காலர் டேண்ட் அப் டு இஸ் இயர்ஸ் ஹரிட் அக்ராஸ் ஃப்ரம் த ஆப்போசிட் சைட் ஆஃப் த ஸ்ட்ரீட் ஹீ வென் டேரக்ட்லி டு த வெயிட்டிங் மேன். ஒரு 20 minutes வெயிட் பண்ணிகிட்ருப்பான், வெயிட் பண்ணதுக்கப்புறம் அங்கே யார் வரா, ஒரு டால் மேன் வித் ஓவர் கோட், ஒரு ஓவர் கோட் போட்டு ஒரு டால் மேன் அந்த இடத்த ஆப்போசிட் சைட்லேருந்து இந்த பாபை நோக்கி வரான். இஸ் தட் யூ பாப், ஹி ஆஸ்க் டவுட்ஃபுல்லி. அப்போ அந்த டால் மேன் வந்து பாப்கிட்ட வந்து கேட்குறான், நீ தான் பாபா, இஸ் தட் யூ பாப், ஹி ஆஸ்க் டவுட்ஃபுல்லி, ஒரு சந்தேகத்தோடு அந்த பாப்கிட்ட வந்து கேட்குறான். இஸ் தட் யூ ஜிம்மி வெல்ஸ் கிரைட் த மேன் இன் த டோர்ஸ். அப்போ தன்னை வந்து பாப் அப்படின்னு கேட்ட உடனே இந்த பாபு என்ன சொல்கிறான், இஸ் தட் யூ ஜிம்மி வெல்ஸ், நீ தான் ஜிம்மி வெல்ஸா அப்படின்னு என்ன பண்ணுறான், அந்த மனுஷன் வந்து கேட்குறான். பிளஸ் மை ஹார்ட் எக்ஸ்கிளைம் த நியூ அரைவல் கிராஸ்பிங் போத் த அதர் ஹேண்ட்ஸ் வித் இஸ் ஓன், இட் இஸ் பாப் ஷுவர் அஸ் ஃபேட், ஐ வாஸ் சர்டன் ஐ வுட் ஃபைண்ட் யூ ஹியர் இஃப் யூ ஆர் ஸ்டில் இன் எக்ஸிஸ்டன்ஸ். வெல், 20 years இஸ் எ லாங் டைம், த ஓல்டு ரெஸ்டாரண்ட் கான் பாம், ஐ விஷ் இட் ஹேட் லாஸ்டட் ஸோ வி குட் ஹாவ் ஹேட் அனதர் டின்னர் தேர். How has the West treated you, old man? How has the treated you, West, old man? அப்போ அவங்க வர்றாங்க, ரெண்டு பேரும் வாங்குறாங்க, ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணுறாங்க. அப்போ வந்து தே ஸ்பீக்ஸ் அபவுட் த லாஸ்ட் 20 இயர்ஸ், அந்த பாஸ்ட் 20 இயர்ஸை பற்றி என்கொயர் பண்ணுறாரு. ஒருவேளை நம்ம பிரிஞ்சு போச்சுல வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இந்த இடத்துல வந்து இருந்துச்சு, ஒருவேளை இப்போ அந்த ரெஸ்டாரண்ட் இல்லை, ஒருவேளை அந்த ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம், அங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அந்த டால் மேன் பாப்டே கேட்குறான், ஹவ் ஹஸ் த வெஸ்ட் ட்ரீட்டட் யூ ஓல்டு மேன், அந்த வெஸ்ட் வந்து உன்னுடைய ப்ரொஃபஷன் வந்து வெஸ்ட்டில் வந்து உன்னுடைய ப்ரொஃபஷன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு அந்த டால் மேன் வந்து அந்த பாப்ட வந்து என்ன பண்ணுறான் கேட்குறான். புல்லி, இட் ஹாஸ் கிவன் மீ எவ்ரி திங் ஐ ஆஸ் ஃபார் இட், வெஸ்ட் என்னுடைய இப்போ நான் என்னுடைய கேரியர் வெஸ்ட்டில் என்னுடைய கேரியர் வந்து எப்படி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டனோ எல்லாமே என்ன பண்ணுது எனக்கு வந்து கிடைக்குது. அதான் சொல்கிறான், ஐ ஆஸ் ஃபார் இட்,
It gives me everything I asked for it. You have changed a lot, Jimmy. I never thought you were so tall by 2 or 3 inches. அப்போ பாபு வந்து சிமிட்டே சொல்கிறான், யூ ஹவ் சேஞ்ச் எ லாட், உன்னுடைய அப்பியரன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்குது, என்ன சேஞ்ச் ஆகிருக்குது, யூ ஹவ் க்ரோன் எ லிட்டில் பிட், ஒரு 2 இன்ச்சஸோ 3 இன்ச்சஸோ நீ என்ன பண்ணியிருக்கிற, வளர்ந்துருக்கிற. ஓ ஐ க்ரோ எ பிட்டில் ஆஃப்டர் ஐ வாஸ் 20. 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் வளர்ந்தேன் அப்படின்னு யார் சொல்கிறேன், அந்த இப்போ பாப்கிட்ட பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த டால் மேன் வந்து என்ன பண்ணுறான் சொல்கிறான், டூயிங் வெல் இன் நியூயார்க் ஜிம்மி, மாடரேட்லி ஐ ஹாவ் எ பொசிஷன் இன் ஒன் ஆஃப் த சிட்டி டிபார்ட்மெண்ட், கமன் பாப், வி வில் கோ அரவுண்ட் டு ஏ பிளேஸ் ஐ நோ ஆஃப் அண்ட் ஹாவ் எ குட் லாங் டாக் அபவுட் ஓல்டு டைம்ஸ். அப்போ அந்த டால்மன் என்ன சொல்கிறான், ஐ எம் ஒர்க்கிங் இன் ஏ சிட்டி டிபார்ட்மெண்ட் இன் நியூயார்க், நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நான் என்ன பண்ணுறேன், ஒர்க் பண்ணுறேன், அண்ட் வி கோ டு சம் அதர் பிளேஸ் அண்ட் வி கேன் ஹாவ் சம் டாக். நம்ம என்ன பண்ணோம், ஒரு எனக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போவோம், அங்கே போய் நம்ம என்ன பண்ணலாம், உட்காந்து பேசலாம் அப்படின்னு யார் சொல்லலாம், அந்த டால் மேன் இந்த பாப்ட் வந்து சொல்கிறான். த டூ மென் ஸ்டார்டட் அப் த ஸ்ட்ரீட் ஆர்ம்ஸ் இன் ஆர்ம், த மேன் ஃப்ரம் த வெஸ்ட், ஹிஸ் ஈகோயிசம் இன் லார்ஜ் பை சக்ஸஸ் வாஸ் பிகினிங் டு அவுட்லைன் த ஸ்டோரி ஆஃப் ஹிஸ் கேரியர், த அதர் சப் மஜ் இன் ஹிஸ் ஓவர் கோட் லிசன் வித் இன்ட்ரெஸ்ட். அப்போ அந்த பாப் என்ன பண்ணுறான், தான் வந்திருக்கக்கூடிய அந்த டால் மேன் தன்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறான், இன் ஈகோயிசம், ஈகோயிசம்னா ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய ஃப்ரெண்டை சந்தித்த அந்த ஆச்சரியத்தில் வெஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணுன்னு அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து என்ன பண்ணால் தன்னுடைய ஃப்ரெண்ட்டை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். தான் வந்திருக்கிறது அந்த ஓவர் கோட்டில் வந்திருக்கிறது தன்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு, தன் ஃப்ரெண்ட் ஜிம்மி வெல்ஸ் தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி, இந்த வெஸ்ட்டில் இவன் பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸும் என்ன பண்ணுறான், அந்த நபர்கிட்ட வந்து என்ன பண்ணுறான், அந்த பாபு வந்து சொல்கிறான். அட் த கார்னர் ஸ்டூட் எ ட்ரக் ஸ்டோர் பிரில்லியன் வித் எலக்ட்ரிக் லைட்ஸ், வென் தே கேம் இன் டு This glare each of them turned simultaneously to gaze upon the other's face. The man from the west stopped suddenly and released his arm. ஒரு கார்னருக்கு வராங்க, அந்த கார்னரில் வந்து ஒரு எலக்ட்ரிக் லைட்ஸ், ஒரு ட்ரக் ஸ்டோர், ஒரு ட்ரக் ஸ்டோர் இருக்குது, அந்த ட்ரக் ஸ்டோரில் வந்து வித் எலக்ட்ரிக் லைட்ஸ் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் லைட்ஸால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி அந்த இதில் வந்து பாக்கெட்ஸில் வந்து தே கேஸ்ட் ஈச் அதர், ரெண்டு பேருடைய முகத்தை வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனே இந்த பாப் தன்னுடைய ஃப்ரெண்டினுடைய கை, அந்த டால் மேன் தன்னுடைய ஃப்ரெண்டு நினச்சி அந்த கையை அவனுடைய கைகளை வந்து பிடிச்சிருக்கிறான். ஆனால் இப்போ அந்த கையை வந்து என்ன பண்ணால் ரிலீஸ் பண்ணுறான், அந்த டால் மேனை பார்க்குறான், தன்னுடைய ஃப்ரெண்டை மாதிரியே தெரியல, வேறு யாரோ மாதிரி தெரியுது, அதனால் அவன் கைகளை பிடிச்சிருந்த கையை வந்து ரிலீஸ் பண்ணுறான். யூ ஆர் நாட் ஜிம்மி வெல்ஸ், ஹீ ஸ்னாப்ட். அப்போ அந்த பாப் வந்து அந்த டால் மேன்கிட்ட சொல்கிறான், நீ வந்து ஜிம்மி வெல்ஸ் இல்லை அப்படிங்கிறான். 20 இயர்ஸ் ஏ லாங் டைம், பட் நாக் டைம் யூ லவ் டு சேஞ்ச் எ மேன்ஸ் நோஸ் ஃப்ரம் எ ரோமன் டு எ பேக். ஒரு 20 வருஷம் அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் கேப் தான், ஆனால் அப்பியரன்ஸில் வந்து என்ன பண்ணாது, எந்த விதமான சேஞ்சஸும் என்ன பண்ணாது, வராது. யூ ஆர் நாட் மை ஃப்ரெண்ட் அப்படின்னு யார் சொல்கிறான், அந்த பாப் வந்து அந்த டால் மேன்ட்ட வந்து சொல்கிறான். இட்ஸ் சம்டைம்ஸ் சேஞ்ச் எ குட் மேன் இன் டு எ பேட் ஒன். அப்போ அந்த டால் மேன் என்ன சொல்கிறான், எஸ் யூ ஆர் கரெக்ட், அப்பியரன்ஸில் வந்து என்ன பண்ணாது, சேஞ்சஸ் வராது, ஆனால் பட் கேரக்டர்ஸில் என்ன வருது, சேஞ்சஸ் வருது. நீ 20 வருஷத்துக்கு முன்னாடி யூ ஆர் எ குட் பர்சன், நீ வந்து நல்ல மனுஷனாக இருந்த, ஆனால் 20 வருஷம் தட் திஸ் 20 இயர்ஸ் என்ன பண்ணிவிட்டு உன்னுடைய கேரக்டர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. யூ ஹாவ் பீன் அண்டர் அரெஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். நான் என்ன பண்ண போகிறேன், உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன். சிகாகோ திங்ஸ் யூ மே ஹாவ் ட்ராப்ட் ஓவர் அவர் வே அண்ட் வயர்ஸ் அஸ் ஷி வாண்ட்ஸ் டு ஹாவ் எ சேட் வித் யூ, கோயிங் குவைட்லி ஆர் யூ, தேட்ஸ் சென்சிபிள். நவ் பிஃபோர் வி கோ ஆன் டு த ஸ்டேஷன் ஹியர் இஸ் எ நோட் ஐ வாஸ் ஆஸ்க்ட் டு ஹேண்ட் யூ, யூ மே ரீட் இட் ஹியர் அட் த விண்டோ, இட் இஸ் ஃப்ரம் பெட்ரோல்மேன் வெல்ஸ். நவ் ஐ எம் கோயிங் டு அரெஸ்ட் யூ, நான் என்ன பண்ண போகிறேன், அரெஸ்ட் பண்ண போகிறேன், பிகாஸ் த சிகாகோ போலீஸ் தே இன்ஃபார்மர்ஸ், நீங்கள் வரதை இன்னும் யார் இன்ஃபார்ம் பண்ணால் அந்த சிகாகோ போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. யூ ஆர் ஏ வாண்டட் கிரிமினல் இன் சிகாகோ, நீ சிகாகோவில் நீ வந்து என்னது, யூ ஆர் ஏ வாண்டட் கிரிமினல். அந்த சிகாகோ போலீஸ் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, அதனால் வந்து என்ன பண்ணுறேன், நான் உன்னையும் அரெஸ்ட் பண்ண போகிறேன். இந்த ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐ வாண்ட் டு ஹேண்ட் இட் யூ அ பீஸ் ஆஃப் பேப்பர், நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் வந்துட்டு வந்து தர போகிறேன். இது யார் தந்தா அப்படின்னா, அந்த பேட்ரோல்மேன், அந்த போலீஸ்மேன் ஜிம்மி வெல்ஸ் என்ன பண்ணுறான், இந்த பேப்பரை வந்து ஒன்று ஹேண்டட் பண்ண ஒன்ட்ட வந்து கொடுக்குறதுக்காண்டி இந்த பேப்பரை வந்து என்ன பண்ணுறான், கொடுக்குறான். த மேன் ஃப்ரம் த வெஸ்ட் அன்ஃபோல்டட் த லிட்டில் பீஸ் ஆஃப் பேப்பர் ஹேண்டட் டு ஹிம், ஹிஸ் ஹேண்ட் வாஸ் ஸ்டெடி வென் ஹி பிகன் டு ரீட், பட் இட் ட்ரெம்பிள்ட் எ லிட்டில் பை த டைம் ஹி ஹேட் ஃபினிஷ்ட். அப்போ அந்த பாபு வந்து அந்த பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணி ரீட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி ரீட் பண்ண முடிக்கச்சில் அவனுடைய கைகள்லாம் என்ன பண்ணுது, நடுங்க ஆரம்பிக்குது.
Bob, I was at that appointment place on the time. When you struck the match to light your cigar, I saw it was the face of the man wanted in Chicago. Somehow, I couldn't do it myself, so I went around and got a plainclothes man to do the job. அப்போ அதில் என்ன எழுதியிருக்குது பாரு, பாப் ஐ வாஸ் அட் அப்பாயின்மெண்ட் பிளேஸ் அந்த டைம். நான் என்ன பண்ணிட்டேன், அந்த அப்பாயின்மெண்ட் பிளேஸ் அந்த டைமுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், வந்துட்டேன். அப்போ என்னுடைய பாபுனுடைய ஃப்ரெண்டு வந்து யார், அந்த போலீஸ்மேன். போலீஸ்மேன் தான் யார், ஜிம்மி வெல்ஸ். வென் யூ லைட் த சிகர், நீ வந்து அந்த சிகரை பற்ற வச்ச உடனே ஐ சா யுவர் ஃபேஸ், உன்னோட ஃபேஸ் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சது, பார்க்க முடிஞ்சது. அந்த ஃபேஸ் வந்து என்ன ஃபேஸு, ஏ வாண்டட் கிரிமினல், சிக்காகோவில் இருக்கக்கூடிய வாண்டட் கிரிமினலாக என்னால் பார்க்க முடிஞ்சா, ஒரு போலீஸ்மேன். அந்த ஃபேஸை பார்த்த உடனே சிக்காகோ போலீஸால் தேடக்கூடிய ஒரு வாண்டட் கிரிமினலாக நான் பார்த்தேன். ஆனால் என்னையால் உன்னை என்ன பண்ண, யூஆர் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதனால் நான் என்ன பண்ணலை, உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணலை. அதனால் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு பிளெயின் க்ளோத் மேன் வேறு நபரை வந்து என்ன பண்ணுறேன், அனுப்பி உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த லெட்டர்ஸ் வந்து எதில் இருக்குது அப்படின்னா, அந்த டால் மேன் கொடுத்த அந்த நோட்டில் வந்து யார் பார்க்குறேன், அந்த பாப் வந்து என்ன பண்ணுறான், பார்க்குறான். இதுதான் அந்த ஸ்டோரி. ஃபைனலாக நம்மளால் வந்து ஐடென்டிஃபையே பண்ண முடியாது யார் ஜிம்மி வெல்ஸ். ஒரு அந்த பாப் வந்து என்ன நினைக்கிறான், அந்த டால் மேன் தான் ஜிம்மி வெல்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். தன்னுடைய வெஸ்டில் பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸும் யார்கிட்ட சொல்லியிருந்தான், அந்த டால் மேன்ட்ட வந்து சொல்கிறான். இதே போல் தான் இவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே எப்படி இருக்கும், கடைசியில் ஒரு ட்விஸ்ட்டோடு என்ன பண்ணுது, இவருடைய ஷார்ட் ஸ்டோரிஸ் எல்லாமே முடியுது. நம்ம எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரே ஒரு 5 மார்க் கொஸ்டின் மட்டும் லிஸ்ட்டில் வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின் இருக்கும். அது எப்படி இருக்குது அப்படின்னா, டெவலப் த ஃபாலோயிங் ஹின்ட்ஸ் இன்டு ஏ பேராகிராஃப். இதே போல் மேலே வந்து ஹின்ட்ஸ் டெவலப்பிங் மாதிரி கொடுப்பாங்க, அந்த ஹின்ட்ஸை டெவலப் பண்ணி நீ ஒரு பேராகிராஃபை என்ன பண்ணணும், நீ எழுதணும். இதில் வந்து ஒரே ஒரு 5 மார்க் கொஸ்டின் தான், ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும்தான். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.